வணக்கம். போராளிக்கு சாவே இல்லை. தமிழ் பிறந்த தமிழகத்தில் தமிழ் தாயாய் வாழ்ந்தவன், வழி வழியாய் வாழ்ந்த இனத்திற்கு வழிகாட்டியாய் நின்றவன், எளிய குடும்பத்தில் பிறந்து எழுதுகோளால் நிமிர்ந்தவன், எரிமலையையும் சுடுதணலையும் எழுதுகோளில் புனைந்தவன். காலம் அவனை கலைஞன் என்றது, காற்று அவனை இளைஞன் என்றது, ஊற்று நீரும் உரிமை கொண்டது, அவன் தொடர்ந்து எழுதும் வேகத்தில் சிறுமை கண்டது. தலை நரைக்கும் முன் குரலுக்கு உரை வடித்தவன், கடலில் கால் நனைக்கும் வள்ளுவனுக்கு சிலை வடித்தவன், தமிழகத்திற்கு தமிழ் தாய் வாழ்த்து தந்தவன், கோட்டை கட்டி ஆண்டவன் எல்லாம் கோட்டை விட்ட வள்ளுவனை வள்ளுவர் கோட்டம் கட்டி குரலை காத்து வாழ்ந்தவன், ஆரிய வேகத்தை அடக்கி தமிழர் நாகரிகத்தை தூசி தட்டியவன், ஆரிய வேகத்தை அடக்கி தமிழர் நாகரிகத்தை தூசி தட்டியவன். இவன் தீட்டியதெல்லாம் தங்கமானது, வாய்விட்டு பேசியதெல்லாம் வைரமானது. கருணாநிதி சமூக நீதி காத்த தலைவன் என்ற ஒரு தேசிய கீதமானது. காலம் அவனை கொண்டு வந்த பொழுது தமிழ் செம்மொழியாய் இல்லை. காலம் அவனை கொண்டு வந்த பொழுது தமிழ் செம்மொழியாய் இல்லை. காலம் அவனை கொண்டு செல்லும் முன்னே தமிழுக்கு செம்மொழி தந்த உன்னை. துளி பக்கத்தை மட்டும் தீட்டி முடித்தேன், முழு பக்கத்தையும் சொல்ல அண்டத்தில் எதை நான் அல்ல. தமிழ் மொழியையும் திருக்குறளையும் இந்தியாவின் அரசியல் சாசனத்தில் அஸ்திவாரம் போட வைத்தது கலைஞரை தவிர வேறு யாரும் இல்லை. நீங்கள் நினைப்பது போல் கலைஞர்கள் அரசியல்வாதி அல்ல. அவர் தமிழகத்தின் பேரறிவார். நன்றி. நான் கலைஞர்தாஸ்.